வணக்கம் சார். சென்னை சோழிங்கநல்லூர்லேருந்து கீதா மேடம் ஒரு சந்தேகம் கேட்டு அவங்க 4 to 5 இயர்ஸ்க்கு முன்னால அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு ஒன்று வாங்கியிருந்தாங்க சார். வாங்கி வரும்போதே பில்டர் சைட்லேருந்து 3 ஏசி போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஏசி ரீசெண்டாக ஃபால்ட்டுன்னு டெக்னீஷியனை கூப்பிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது கேஸ் லீக்ல இருக்கு. அதுவும் அந்த லீக் வந்து கன்சீல்டு பைப்ல இருக்கு சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம் சார். இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டிருக்காங்க சார். நல்லது மேடம். கீதா மேடம் கேட்ட சந்தேகத்திலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. லீக்கு இன்டோர்லேயோ அவுடோர்லேயோ இல்லை, காப்பர் பைப்பில் தான் இருக்குது அப்படின்றத அவங்களுடைய டீம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து கிளியராக தெரிஞ்சிச்சு நமக்கு, இன்டோர்லேயே அவுடோர்லேயே. அப்படின்னா லீக்கு வந்து கன்சீல்டான காப்பர் பைப்பில் தான் இருக்குது. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இப்போ அடிக்கடி வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ நிறைய பைப்ஸை வந்து கன்சீல்டுலேயோ அல்லது ஃபால் சீலிங் மேலேயோ கொண்டுட்டு போகிற மாதிரி தான் டிசைனிங் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் பைப்பில் லீக் இருக்குது. வேறு சில சினாரியோ பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் கேபிள் வந்து கட் ஆகிடும். அந்த கம்யூனிகேஷன் கேபிள் ஜாயிண்ட் ஏதாவது டிஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா கம்ப்ரஸர் ரன் ஆகாது. அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டும் வருது. இப்போ இவங்களுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னாக்க 2 வகையான சொல்யூஷன் நம்ம யோசிக்க முடியும். ஃபஸ்ட்டு திங், நம்ம பில்டர்கிட்ட வீடு வாங்கும்போது அவங்க ஒரு ப்ளூ பிரிண்ட்னு சொல்லக்கூடிய டிராயிங் கொடுத்துருப்பாங்க. அந்த டிராயிங்கில் காப்பர் பைப்பு ரூட்டிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றது அதில் இருக்கும். அதில் இருக்கும்போது நம்ம ஈஸியாக அந்த பைப்பு எந்த ரூட்டில் போயிட்டு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு அதை ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அந்த கன்சீல்டை பிரேக் பண்ணிவிட்டு அந்த பைப்பை ரிப்பேரிங் பண்ணலாமா, அல்லது நம்ம ரூட்டையே அந்த காப்பர் பைப்பு ரூட்டையே பைபாஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாமா. அதாவது ஏற்கனவே கன்சீல்டில் ஒரு பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைப்பை இக்னோர் பண்ணிவிட்டு புது வேலை நம்ம காப்பர் பைப்பை எடுத்துகிட்டு போயிட்டு கனெக்ட் பண்ணுறது. இது 2 வகையான சொல்யூஷன் இருக்குது. இப்போ எதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கன்சீல்டு பைப்பை கம்ப்ளீட்டாக அந்த சிமெண்ட் எல்லாம் உடச்சி எடுத்துட்டு பைப்பை ரிப்பேர் பண்ணி எகைன் சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு என்ன பட்ஜெட் ஆகும், அதை விட்டுட்டு இல்லாட்டின்னா ஒரு புது பைப்பையே பைபாஸ் பண்ணி லே பண்ணிவிட்டு மிஷினை சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு என்ன காஸ்டிங் ஆகுது அப்படின்ற பட்ஜெட் அரைவ் பண்ணோம் அப்படின்னாக்க நம்ம எந்த சொல்யூஷனை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட முடியும். இதை எதை பேஸ் பண்ணி நம்ம சொல்யூஷன் தரலான்றதுக்கும் ஒரு விஷயத்தை நம்ம கீப் ஆன் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா, அந்த பில்டிங் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பைபாஸ் பண்ணி பைப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஆப்ஷன் இல்லாமலும் இருக்கும். இது வந்து அந்தந்த சைட் கண்டிஷன் தான் அதை டிஃபைன் பண்ண முடியும். அப்படி நம்ம வந்து பைபாஸ் பண்ணி பைப்பை எடுத்துகிட்டு போக முடியாத சுச்சுவேஷன் வரும்போதுட்டு நம்ம கன்சீல்டை ரிமூவ் பண்ணிட்டு, அதாவது உடச்சி எடுத்துட்டு அந்த பைப்பை ரிப்பேர் பண்ணிவிட்டு எகெயின் நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை பைபாஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரூட்டிங் இருக்குது, பரவாயில்ல எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னாக்க நம்ம வந்து பைபாஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய் எந்த வகையான சொல்யூஷன் பெட்டராக இருக்கும் அப்படின்றத நாம் தீர்மானிக்க முடியும். இந்த 2 சொல்யூஷனில் எந்த சொல்யூஷன் பெட்டராக இருக்குமோ அது மூலமாக அவங்களுடைய ஏசியை எகெயின் சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மேடம். ஓகே, இந்த மாதிரி பிரச்சனை ஃப்யூச்சரில் வராமல் இருக்க என்ன பண்ணலாம் சார்? அதாவது நம்ம பில்டிங் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதுட்டே இந்த வகையான அந்த கன்சீல்டு காப்பர் பைப்லாம் லே பண்ணுவோம். அப்படி லே பண்ணும்போதுட்டு அந்த காப்பர் பைப்பை கனெக்ட் பண்ணாமல் கன்சீல்டு பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கணும். அது எல்லா நேரங்கள்லையும் சாத்தியம் இருக்காது. எதுக்காக அப்படின்னா, அந்த காப்பர் பைப்பு சாஃப்ட்ரான் காப்பர் பைப் பார்த்தீங்கன்னா அப் டு 15 மீட்டர்ஸ் வரலும் தான் அது அவைலபிள் இருக்கும். நம்ம கன்சீல்டிங் பைப்பு 15 மீட்டர்ஸ் அபவ் போகும்போதுட்டு ஒரு ஜாயிண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி ஜாயின் பண்ணும்போதுட்டு அதை ப்ராப்பர் வேலை ஜாயின் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அது ஒரு சினாரியோ. அதுக்கடுத்து கேபிள், இவங்களுக்கு காப்பர் பைப்பில் லீக்கு. சில நேரங்களில் அதே சமயத்தில் அதிகமான நேரங்களில் அந்த பவர் கேபிள் அல்லது கம்யூனிகேஷன் கேபிளில் தான் இந்த மாதிரியான இஷ்யூஸ் ஜாஸ்தியாக வரும். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த கேபிளில் ஜாயின்ஸ் இல்லாமல் நம்ம அதை மேக் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போதுட்டு நம்ம இந்த மாதிரியான அந்த கம்யூனிகேஷன் எரர், பவர் எரர்,
அந்த கேஸ் லீக்கேஜஸ் இதை வந்து நம்ம எராடிகேட் பண்ண முடியும். இல்லை இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த கன்சீல்டுன்னு நம்ம பிளான் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கு சரியான மெட்டீரியல், அந்த கன்சீல்டுக்காக என்ன என்ன பிராண்டட் யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்றத பார்க்கணும். அதை வந்து ஜாயின்ட்ஸ் இல்லாமல் பார்க்கணும். அப்படி ஜாயின்ட்ஸ் இருந்தால் அதை ப்ராம்ப்ட் வேலை ஜாயின் பண்ணி ப்ரெஷர் டெஸ்ட் பண்ணிட்டு செய்யணும். ஸோ கேபிளிங்கில் ஜாயிண்டே இல்லாமல் நம்ம ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னா தான் இந்த மாதிரியான இஷ்யூஸ் இல்லாமல் இருக்கும். இதுக்கு பில்டர் சைட்லேருந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரியான ப்ராசஸை எந்த டீலர் அல்லது எந்த வெண்டர்ஸ் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இந்த ஜாபை ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வராமல் அந்த டீலர்ஸ் அதை ஸ்மூத்தாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாஸ் ஏசி பிளாசா இந்த மாதிரியான கன்சீல்டு அண்ட் ஃபால் சீலிங் எபோவ் பைப்பிங் வந்து நிறைய செஞ்சுருக்கோம். இப்போ நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம கம்பெனி ரூல் படி பார்த்தீங்கன்னா கேபிளை வந்து எப்பயுமே ஜாயின் பண்ணக்கூடாது. நாட் ஓன்லி கன்சீல்டு அண்ட் எபோவ் ஃபால் சீலிங், எங்களுடைய ஏர் கண்டிஷனிங் இன்சுலேஷனில் கேபிளிங் ஜாயிண்ட் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்டட். அப்போ எங்கள் டீம் வந்து கேபிள் ஜாயிண்டே பண்ண மாட்டாங்க. இப்போ ரீசெண்ட்லி பார்த்தீங்கன்னா பூமி பில்டர்ஸ் அப்படின்ற ஒரு பில்டருக்கு நுங்கம்பாக்கத்தில் ஒரு விஆர்வி ஹோம் விஆர்வி பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த மிஷினுக்கு 95% மேலே காப்பர் பைப்பு ஃபுல்லி கன்சீல்டு. இது விஆர்வி அப்படின்றத ஹார்ட்ரான் அப்படின்ற ஒரு மாடல், ஹார்ட்ரான் அப்படின்ற பைப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் நிறையா ஃபிட்டிங்ஸ் கனெக்ஷன்ஸு, அதாவது எல்போ கப்ளிங் அதெல்லாம் பிரேசிங் பண்ணி தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த மாதிரிலாம் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 600+ PSIக்கு மேலே ப்ரெஷர் ஹோல்டு பண்ணிவிட்டு அது ப்ரெஷர் ஹோல்டு ஆனதுக்கு அப்புறமா தான் அதை வந்து நாங்கள் அவங்கள்ட்ட சரண்டர் பண்ணி கன்சீல்டுக்கு அலோவ் பண்ணோம். இதே போல் அட் ப்ரெசண்ட் இன்னொரு ஜாப் போயிட்டுருக்கு. சென்னை பில்டர்ஸ் அப்படின்ற ஒரு பில்டர்ஸ்க்கு ஒரு ஜாப் பண்ணிகிட்ருக்கு. இப்போ கரண்ட்டில் அந்த ஜாப் போயிட்டுருக்கு. இதுலேயும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எந்த வகையான கேபிள் ஜாயிண்ட்டுமே நாங்கள் பண்ணல. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஃப்யூச்சரில் எந்த விதமான ஒரு ஃபால்ட்டும் வராமல், அதாவது இந்த கன்சீல்டு காப்பர் பைப்பிங் அண்டு கேபிளில் எந்த விதமான ஃபால்ட்டும் வராமல் நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அப்போ பில்டர்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸு இல்லை இன்ஜினியர்ஸ் என்ன செய்யணும், இந்த மாதிரியான ஒர்க்கு ப்ராக்டிசஸ் பண்ணக்கூடிய வெண்டார்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரியான இஷ்யூஸை வந்து கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிக்க முடியும் மேடம்.